நான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சாப்பிட்றதுக்காக ஒரு இடத்துல நிப்பாட்டியிருந்தாங்க. அங்கே ஒரு கொடூரமான விஷயத்தை பார்த்தேன். எனக்கு மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. சரி, அதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அங்கே ஒரு பால் குடிக்க வேண்டிய கன்னுக்குட்டி பசி கொடுமையினால ஒரு குப்பை தொட்டியில் ஏதாவது சாப்பிட்றதுக்கு கிடைக்குமா அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தான். ஆனால் அதே நேரத்தில் அவனுக்கு பக்கத்திலேயே அவனை போல் எத்தனையோ கன்னுக்குட்டிகளுக்கு போய் சேர வேண்டிய பாலை வச்சு காஃபி டீ போட்டு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. பால் அப்படிங்கிறது ஒரு தாய்க்கும் சேய்க்கும் உண்டான உறவு. ஆனால் அதெல்லாம் நம்ம மதிக்கவா செய்கிறோம்? ஒரு குழந்தைக்கு போக வேண்டிய பாலை நம்ம எடுத்து குடிச்சிக்கிட்டு இருக்கோம். இது எந்த வகையிலங்க நியாயம்? ப்ளீஸ் நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.